வணக்கம். நான் டாக்டர் சிவபிரகாசம், நுரையீரல் மற்றும் சுவாச நோய்கள் சிறப்பு மருத்துவ குழுவினர், சுரக்ஷா மருத்துவமனையிலிருந்து. இப்போது நாம் பார்க்க போகிறது இருமல் பற்றி. இருமல் ஒரு முக்கியமான ஒரு சுவாச நோய்களுடைய அறிகுறி. அந்த இருமல் தொடர்ந்து இருக்கலாம், நாள் முழுக்க தொடர்ந்து இருக்கலாம். ஒரு சிலரில் காலையில் எழுந்த உடனே நிறையா வரலாம், படுக்கிறப்ப நிறையா வரலாம், சளியுடன் கூட இருமலாகவும் வரலாம். ஸோ அந்த இருமல் எந்த டைமில் எந்த மாதிரியான சிவியாரிட்டியோட வருதுங்கிறத பொறுத்து அது எந்த நுரையீரலில் எந்த பகுதியில் பாதிச்சிருக்குது அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வரலாம். இந்த இருமலோட தலைவலி, காய்ச்சல், தொண்டை வலிக்கிறது, சளி வர்றது, நெஞ்சு வலி, மூச்சுட கஷ்டமெல்லாம் வந்துச்சுன்னா அது அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு அதிகமாகதனுடைய அறிகுறியாக கூட இருக்கலாம். இருமல் நுரையீரல் பிரச்சனையை தவிர்த்து, நுரையீரல் தொற்றை தவிர்த்து சில டைமில் இருதய ப்ராப்ளத்தினுடைய அறிகுறியாகவும் இருக்க வாய்ப்பு இருக்குது. சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அந்த நீர் நுரையீரல் அதிகமாக சேர்ந்து அதனுடைய பாதிப்பாக கூட இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ பெரும்பாலும் நுரையீரல் பிரச்சனை ஆல்ரெடி இருக்கிறவங்க, நுரையீரல் தொற்று வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கிற பேஷண்ட்ஸு, அவங்களோட இந்த கால சூழ்நிலை, மழைக்காலம், குளிர்காலம் அதெல்லாம் கூட சேர்றப்போ நுரையீரல் தொற்று, நுரையீரல் பிரச்சனை அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். இதோட சளியும் சேர்ந்து வந்துச்சுன்னா, சளி சில டைமில் நிறையா இருமுனதுக்கப்புறம் கொஞ்சம் சளி துப்புவாங்க, சளி வந்ததுக்கப்புறம் ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுவாங்க. சில டைமில் மூக்கடைப்பு, மூக்கில் சளி ஒழுகிறது இருக்கும், தொண்டையில் சளி சேர்கிற மாதிரி இருக்கும். சில டைமில் இருமி துப்புறப்போ சளி மஞ்சள் கலராக வரலாம், பச்சை கலராக வரலாம், ரத்தம் கலந்த மாதிரியெல்லாம் வரலாம். இதெல்லாம் கூட நுரையீரல் தொற்றினுடைய நிமோனியா மாதிரி மாறுவதனுடைய அறிகுறியாக கூட இருக்கலாம். இது ஒரு பக்கம். ஸோ தொடர்ந்து இருமல் ஒரு 2 வாரத்துக்கு மேலே, 10-15 நாளைக்கு மேலே இருக்குது, கூட காய்ச்சல், சாயந்தரமான காய்ச்சல், பசி கம்மியாக இருக்கிறது, வெயிட்டு குறையிறது, அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா அது டிபி மாதிரியான பிரச்சனையோட அறிகுறியாக கூட இருக்க வாய்ப்பு உண்டு. பட் எதுவாக இருந்தாலும் நம்ம ஆரம்பத்திலேயே அதை மருத்துவரை கன்சல்ட் பண்ணி அதுக்கான இன்வெஸ்டிகேஷன் தேவைப்பட்டால் ப்ராப்பராக பண்ணி தகுந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோம்னா அது அடுத்தடுத்த லெவலில் போகாமல் பூர்ணமாக குணமடையலாம். ஸோ எந்த ஒரு அறிகுறிகள், சர்க்கரை, இரத்த கொதிப்பு, இருதய ப்ராப்ளம், வயசானவங்க, குழந்தைங்க, முன்னாலேயே சுவாச பிரச்சனைகள் இருக்கிறவங்க, அலர்ஜி, ஆஸ்துமா மாதிரி இருக்கிறவங்க, புகைப்பிடிக்கிற பழக்கம் இருக்கிறவங்க, தொழில் சார்ந்தோ இருக்கிற இடம் சார்ந்தோ ஒரு தூசு புகை, ஒரு ஒரு அன்ஹெல்த்தி என்வாயன்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான இருமல் சளி இருந்துச்சுன்னா அது இருக்கிற பிரச்சனையோட அதிகமாகறோடைய அறிகுறியாகவும் இருக்கலாம். புதுசாக ஒரு பிரச்சனை இருக்கிற பிரச்சனை அதிகமாக்கிறதுக்கான அறிகுறியாகவும் இருக்க வாய்ப்பு உண்டு. ஸோ தகுந்த வைத்தியம் பண்ணால் பூர்ணமாக குணமாகலாம்.